என்னை அழைத்தாயா? ஏன் உன் மனம் கலக்கமாக இருக்கிறது? இது ஒன்றும் உன் வாழ்வின் முடிவு அல்ல. இவை வாழ்வில் ஒரு அங்கம் மட்டுமே. இந்த நிலை நிச்சயம் மாறும். நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையின் சிரிப்பை காணவே நான் இப்போது வந்துள்ளேன். ஆனால் நீ அழுகை முகத்தோடு இருக்கிறாய். என்னை நன்றாக பார். என் மீது நம்பிக்கை வை. எல்லாம் நான் அறிவேன். அனைத்தையும் என்னிடம் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. கவலை வேண்டாம். உன் அம்மா உன்னுடன் என்றும் இருக்கிறேன். தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் உன் அம்மா நான் இருக்கும்போது உன்னை யாரால் வீழ்த்த இயலும்? உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இதோ உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன் அம்மா உன்னை உயர்த்தி வைப்பேன். உனக்கு யாரும் துணை இல்லை என்று சொல்பவர்களிடம் நெஞ்சை நிமிர்த்தி சொல், உன் அம்மா நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. யார் உன்னை விட்டு சென்றால் என்ன? உன் அம்மா எப்போதும் உன்னுடனே இருப்பேன். நடக்குமா என்ற சொல்லை உன் மனதில் இருந்து அகற்று. நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவள் நான். உன் மனதில் நடக்கும் என்ற சொல்லை பதியவை. என்றுமே நான் உன்னோடு இருப்பேன். கலங்காதே. எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். திடீரென்று திருப்பம் வரும். அது வரும் வரைக்கு பொறுமையா இரு. எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் தேவை. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வின் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. தளராதே. கைவிட மாட்டேன். நிம்மதியான உன் வாழ்வுக்கு அறிவு மட்டும் போதாது, தெளிவும் தான் முக்கியமாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்கிறாய். அது கண்டிப்பாக நடக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். நல்லதே நடக்கும்.